ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். வெல்கம் டு மவுத்ஃபுல் ரெசிபீஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு நான்வெஜ் ஸ்டார்டர் ரெசிபி, ஃபிஷ் ஃபிங்கர்ஸ். இதை வீட்லேயே நல்லா கிறிஸ்பியாக முறுமுறுன்னு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்ய என்னெல்லாம் இன்க்ரீடியன்ஸ் வேணும்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வியூ பண்ணுறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணும்போது ஆல்னு ஒரு ஆப்ஷன் காமிக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி 1/2 kg பர்லா ஃபிஷ் எடுத்திருக்கேன். நீங்கள் ஃபிஷ் ஃபிங்கர் செய்யறதுக்குன்னு சொன்னீங்கன்னாவே கடையிலேயே உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கின் பீல் ஆஃப் பண்ணி போன்லெஸ்ஸாக கொடுத்துருவாங்க. இந்த ஃபிஷ் தான் பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்ஸ்லலாம் ஃபிஷ் ஃபிங்கர்ஸ்க்குன்னு யூஸ் பண்ணுறது. இது கிடைக்கலன்னா நீங்கள் சால்மன் இல்லை சியர் ஃபிஷ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். முதல்ல ஃபிஷ்ஷை ஃபிங்கர் ஷேப்பில் அழகாக கட் பண்ணிக்கலாம். ரொம்ப தின்னாகவும் இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி மீடியம் சைஸில் நீங்கள் அழகாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம மசாலா செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு 2 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 சிட்டிகை மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள், இஞ்சி பேஸ்ட் 1/2 டீஸ்பூன், பூண்டு பேஸ்ட் 1/2 டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு, இதோட 1/2 லெமனோட ஜூஸை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவுக்கு வாட்டர் எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. வாட்டர் ஆட் பண்ணிங்கன்னா மீனில் மசாலா ஒட்டாது. அதனால் இதோட 2 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த திக் பேஸ்ட்டில் நம்ம மீனை கோட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா மீன் துண்டுகள்லேயும் இந்த மாதிரி மசாலாவை அப்ளை பண்ணிடலாம். இந்த பர்லா ஃபிஷ் பார்த்தீங்கன்னா 700 rupees kg. இது வஞ்சர மீன் மாதிரி உங்களுக்கு ஸ்ட்ராங் ஸ்மெல்லாம் இருக்காது. இது ஃபிஷ் ஃபிங்கர்ஸ்க்கு நம்ம ஸ்டார்டராக சும்மா சாப்பிடும் போதே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபிஷ்ஷோட ஸ்ட்ராங் ஸ்மெல் இருக்காது. இப்போ எல்லா ஃபிஷ் பீசஸ்லேயும் மசாலா அப்ளை பண்ணியாச்சு. இது ஒரு 15 minutes வரைக்கும் மேரினேட் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம மற்றதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இதை கோட் பண்ணுறதுக்கு ஒரு ட்ரை மிக்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் மைதா எடுத்திருக்கேன். இதோட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஆரிகானோ, ஒரு பிஞ்ச் சால்ட் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து ஒரு எக்கை நம்ம நல்லா பீட் பண்ணி வச்சுக்கலாம். இதில் சீசனிங்லாம் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. பிளெயின் எக்கை நல்லா பீட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபைனலாக கோட் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருந்த ட்ரை மிக்ஸையும் பிரெட் க்ரம்ஸையும் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ மேரினேட் பண்ணி வச்சுருக்க ஃபிஷ் பீசஸை ஒவ்வொன்றா இந்த மாதிரி ட்ரை மிக்ஸில் முதல்ல கோட் பண்ணிக்கலாம். அடுத்து பீட் பண்ணி வச்சுருக்க எக்கில் டிப் பண்ணி எடுத்து பிரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம்.
இதே ப்ராசஸை ரிப்பீட் பண்ணி எல்லா ஃபிஷ் பீசஸையும் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஆயிலும் நல்லா ஹீட் ஆயிடுச்சு, நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் இதில் ஒவ்வொரு பீசஸாக ஆட் பண்ணி நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் குக் பண்ணணும். போட்ட உடனே நம்ம திருப்பிடக்கூடாது. ஒரு 1 or 2 minutes அது ஒன் சைட் நல்லா குக் ஆனதுக்கப்புறம் ஜென்டலாக திருப்பி விடலாம். 2 சைடும் இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா இதை எடுத்துடலாம். கிறிஸ்பியான ஃபிஷ் ஃபிங்கர்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்துடலாம். டேஸ்ட் அவ்வளோ அமேசிங்காக இருந்தது. நம்ம ரெஸ்டாரண்ட்ஸில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே இருந்தது. அந்த அளவுக்கு நல்லா அவுட்டர் க்ரன்ச்சியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் சூப்பராக இருந்தது. எனக்கு மின்ட் மயோ அண்ட் டொமேட்டோ கெச்சப்போட சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச டிப்போட இதை என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸ்க்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்சோ ஃபாலோ அஸ் ஆன் இன்ஸ்டா பேஜ் Mouthfull_recipes. Thank you.